Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு லெசன்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தையில ed அப்படின்ற ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா இதுக்கு மூன்று விதமான உச்சரிப்புகள் இருக்கு. அந்த மூன்று விதமான உச்சரிப்புகள் என்னென்ன, எந்தெந்த இடங்கள்ல அந்த மூன்று விதமான உச்சரிப்புகள் வரும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா இந்த ed அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு வேர்பை நம்ம பாஸ்ட்ல சொல்லும் போது கண்டிப்பா இந்த ed வரும். ஸோ எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அது என்ன மூன்று விதமான சவுண்டு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறது ரீடிங் அண்ட் ரைட்டிங் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல தொடர்ச்சியா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான லெசன்குள்ள போகலாம். ஸோ இந்த மூன்று விதமான உச்சரிப்புகள்ல ஃபர்ஸ்ட் நம்ம எட், அதாவது ஏ சவுண்டு வரும். எட் அப்படின்ற உச்சரிப்பே பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகளுக்கு வரும். இது எப்போ வரும் அப்படின்னா அந்த வார்த்தை டி இல்லைன்னா டில முடியுது, அதுக்கப்புறம் இந்த இடி அப்படின்ற இந்த எழுத்துகள் வருது அப்படின்னும் போது நம்ம அட் அப்படின்ற உச்சரிப்பு கொடுப்போம். ஈக்கு பாத்தீங்கன்னா ஏ அப்படின்ற உச்சரிப்போம், டிக்கு இட் அப்படின்ற உச்சரிப்பு, அப்போ சேர்த்து அட் அப்படின்னு சொல்லி படிப்போம். இது டி டி இங்க பாத்தீங்கன்னா நான் கொடுத்திருக்க எக்ஸாம்பிளுக்கு எல்லாமே இந்த இடிக்கு முன்னாடி நமக்கு டியும் டியும் வரும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இதோட உச்சரிப்பை எட் அப்படின்னு சொல்லி வாசிக்கணும். அதாவது விசிட்டட் விசிட்டட் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். பெயிண்டட் பெயிண்டட், நீடட் மெண்டட். ஸோ இங்க பாத்தீங்கன்னா டில முடியுது, இடி வருது, அப்போ மெண்டட். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஏ இட் எட் மெண்டட், இட்டு ஏ டேயா மாறிது, அப்போ மெண்டட். அதே மாதிரி ஸ்டார்டட், அசிஸ்டட், அட்டெண்டட், போஸ்டட். ஸோ இங்க இந்த இடியோட உச்சரிப்பு என்னவா இருக்குன்னா எட் அப்படின்ற உச்சரிப்பு நம்ம கொடுக்குறோம். ஸோ எங்க வருது அப்படின்னா ஒரு வார்த்தையில கடைசியா முடியறது டி இல்லைன்னா டி, அதுக்கப்புறமா இந்த இடி வருதும் போது நீங்க இந்த உச்சரிப்பை தான் யூஸ் பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த இடிக்குள்ள உச்சரிப்பா இருக்கு. அண்ட் ரெண்டாவது உச்சரிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா டி சவுண்டு. ஓகேங்களா? ஸோ டீக்கும் டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம டீக்கு இட்டுன்னு படிப்போம், டிக்கு இட்டு அப்படின்ற சவுண்டு கொடுப்போம். அதனால இந்த ரெண்டு உச்சரிப்பையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. டி சவுண்டு எங்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையில கடைசியா கே, அதாவது இந்த இடிக்கு முன்னாடி கேயோ டபுள் எஸ்ஓ எஸ்ஹெச்ஓ பிஓ எஃப் சி சிஹெச் எக்ஸ் இந்த வார்த்தைகள், இந்த எழுத்துக்கள் எல்லாம் ஒரு வார்த்தையில கடைசியா அதுக்கப்புறம் இடி வந்துச்சு அப்படின்னா நம்ம டி சவுண்டு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அதாவது இடி சவுண்டை கொடுக்க கூடாது. இடியோட சவுண்டு எட்ன்றதா இடியோட சவுண்டு. ஸோ அந்த சவுண்டை இங்க கொடுக்க கூடாது. எக்ஸாம்பிள் பாருங்க, இப்ப நான் மேல கொடுத்திருக்க அந்த வார்த்தைகள், அதாவது வேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்க இந்த வார்த்தையில இருக்கு பாருங்க. இடிக்கு முன்னாடி சிஹெச், அதே மாதிரி சி கே எஸ்ஹெச் பி, அதே மாதிரி எக்ஸ் எஸ்ஹெச். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது நம்ம எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதை டி சவுண்ட்ல தான் படிக்கணும், அதாவது இட்டுன்ற சவுண்ட்ல தான் படிக்கணும். அப்போ கிஸ்ட், வாட்ச்ட், டான்ஸ்ட், ஒர்க்ட், ஃபினிஷ்ட். இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்டுன்னு படிக்க மாட்டோம், ஃபினிஷ்ட். ட்ராப்ட், ஃபிக்ஸ்ட், இது ஃபிக்ஸட்னு படிக்க மாட்டோம். இது ஏ இடன்றதுல ஃபிக்ஸ் அட், ஃபிக்ஸட்னு படிக்கக்கூடாது, தப்பு. ஃபிக்ஸ்டு, ஃபிக்ஸ்டுனா பொறுத்துறது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி புஷ்ட், இதை புஷ்ட்னு படிக்க மாட்டோம், புஷ்ட். ஸோ இதோட முடிகிற சவுண்டு பார்த்தீங்கன்னா டீயோட சவுண்டு இட்டு சவுண்டு தான் நமக்கு வரும். அப்போ நீங்க ரெண்டாவது உச்சரிப்பு இந்த இடி வர்ற இடத்துல இந்த எழுத்துக்கள் எல்லாம் முன்னாடி வருது, அதுக்கப்புறம் இடி வந்துச்சு அப்படின்னா நீங்க அதோட உச்சரிப்பை டீயோட சவுண்டான இட்டு சவுண்டு நம்ம கொடுக்கணும். கிஸ்ட், வாட்ச்ட், டான்ஸ்ட், ஒர்க்ட், ஃபினிஷ்ட், ட்ராப்ட், ஃபிக்ஸ்ட், புஷ்ட். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இடியோட செகண்ட் சவுண்டா இருக்கு. அண்ட் மூணாவதா இருக்க சவுண்டு பாத்தீங்கன்னா இடிக்கு முன்னாடி இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா டி சவுண்டு. டினா இட்டு. ஸோ டீயோட சவுண்டும் இட்டு தான், டியோட சவுண்டும் இட்டு தான். இங்க நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்றதுல ரொம்ப வித்தியாசம் இருக்கு பாருங்க. இதை இட்டு, இப்ப டா டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுலயும் வித்தியாசம் இருக்கு. இப்ப இட்டு அப்படின்னு படிப்பீங்க, இதை இட்டு அப்படின்னு நம்ம கொஞ்சம் அழுத்தமா படிப்போம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்க வித்தியாசம். ஸோ எஸ் பி ஜி டபுள் எல் எம் என் ஆர் வி டபிள்யூ ஒய் இசட் ஜே. ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாம் ஒரு வார்த்தையோட கடைசியில வந்துச்சு அப்படின்னா
அதுக்கப்புறமா ஈடி வருதுன்னா நம்ம இட்டு சவுண்டு தான் கொடுக்கணும். லவுட். ஸோ இது ஆல்ரெடி நீங்க நிறைய பேர் ஒரு சில வார்த்தைகள் நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. ஸோ லவ் இட் அப்படின்னு நம்ம படிக்க மாட்டோம். லவ் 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 இட் லவுட் அப்படின்னு தான் படிப்போம். லவுட். அதே மாதிரி டயர்டு டயர்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க பாத்தீங்கன்னா ஆர் முன்னாடி வருது. அதே மாதிரி இங்க பாருங்க வை வருது. இதை எப்படி படிப்பீங்க? பிளேடு. இது க்ளோஸ்ட். கடை எப்படி க்ளோஸ்ட்ல இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? க்ளோஸ்டு. ஸோ அதே மாதிரி ரப்டு, ஹக்டு, கால்டு, சாம்டு. ஸோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஈடிக்கு நம்ம என்ன உச்சரிப்பு கொடுக்குறோம்னா டியோட உச்சரிப்பு கொடுக்குறோம். இட்டு உச்சரிப்பு வருது. ஸோ மொத்தமா வந்து இந்த ஈடிக்கு வந்து 3 உச்சரிப்புகள் இருக்கு. ஒன்னு ஈடியாவே படிக்கிறோம். ஈடிக்கு வந்து எட் அப்படின்ற உச்சரிப்பு கொடுக்குறோம். அடுத்து டீயோட உச்சரிப்பு இட்டு, அடுத்தது டியோட உச்சரிப்பு இட்டு. ஸோ இந்த 3 உச்சரிப்பும் வந்து ஈடிக்கு வரும். அதுக்கு முன்னாடி முடியக்கூடிய அந்த எழுத்துக்கள், அந்த லாஸ்ட்ல வரக்கூடிய எழுத்துக்களை பொறுத்து தான் நம்ம உச்சரிப்பு கொடுக்கணும். ஆனா எல்லா இடத்துலயும் எழுதுறது நம்ம வந்து ஈடி தான் எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ எழுதுறதுல எந்த ப்ராப்ளமே நமக்கு வராது. பட் ஒரு வார்த்தையை நம்ம ரீட் பண்ணும்போது கண்டிப்பா அதோட உச்சரிப்புகள் வந்து நம்ம சரியா சொல்லணும். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கான உச்சரிப்பு சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ரீவியஸ் நம்ம நிறைய லெசன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனல்ல வர லெசன்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது குறை நிறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் வீடியோஸ் நம்ம இன்னும் நிறைய போஸ்ட் பண்றதுக்கு உங்களோட கமெண்ட்ஸும் உங்களோட லைக்ஸும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனும் தான் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து ஷேர் பண்றதுக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்றதுனால நீங்க எதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் குறையறதும் இல்லை. ஸோ நம்மளுக்கு அது ஒரு மோட்டிவா இருக்கும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை இப்பவே ப்ரெஸ் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள பதிவுல சந்திப்போம். தேங்க்யூ.